ஹலோ வியர்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு லவ் பேர்ட்ஸ் பற்றி சொல்ல போகிறேன். லவ் பேர்ட்ஸ் யூஸ்வலாக வளர்க்குறது நல்லாயிருக்கும். லவ் பேர்ட்ஸ் யூஸ்வலாக தினை திங்கும். அதுக்கு தினைன்னா ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நான் வச்சுருக்க லவ் பேர்டு 2 மாதம் ஆகுது. இதை முட்டை விட்டுரும் கூடிய சீக்கிரம். முட்டை விட்ட பிறகு உங்களுக்கு ஒரு வீடியோ காட்டுறேன். ஆனால் இதுக்கு இந்த சின்ன கூடு பத்தாது. இதுக்கு கொஞ்சம் பெரிய கூடு தான் வைக்கணும். நெக்ஸ்ட் டைம் எப்படி பெரிய கூடுச்சு நான் காட்டுறேன். நான் இங்கே என்ன பார்த்தேன்னா தண்ணி வச்சுருக்கேன், இங்கே தினை வச்சுருக்கேன். இந்த மாதிரி அதை வச்சிங்கன்னா அது நல்லாயிருக்கும். லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறது நல்லாயிருக்கும். அது அமைதியான பறவை. சில டைம் கத்தும், நல்லா கிளி மாதிரி கூட கத்தும். அது இதுக்கு நோயின்னு சொன்னால் எப்போமாச்சு முடிவு தர்ற மாதிரி வரும். அப்போ நீங்கள் ஒழுங்காக ஒரு சிரப் மாதிரி இருக்கும், அது கொடுத்தா அது சரியாயிடும். வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணலாம், அதுலேருந்து நான் எடுத்துக்கிடுவேன். சரி வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.